அந்த பிராமணர் பார்த்துக்கிட்டு இருக்காரு. அந்த வேடன் வந்து கண்ணை வச்சுட்டு ரத்தம் நின்னவுடனே சந்தோஷம் அடைகிறான். அப்போ இன்னொரு கண்ணில் இருந்து ரத்தம் வர ஆரம்பிக்குது சிவலிங்கத்துக்கு. இவன் மறுபடியும் பதறி இப்போ என்ன செய்யறது அப்படின்ட்டு இன்னொரு கண்ணை நோண்ட போகிறான். சட்டுன்னு அவனுக்கு ஒரு யோசனை வருது. இன்னொரு கண்ணையும் எடுத்துட்டா நமக்கு கண்ணு தெரியாமல் ஆகிடும். இப்போ எங்கே எடுத்துகிட்டு போய் வைக்கிற இடம் வந்து நம்மளுக்கு சரியாக தெரியணும்னு சொல்லிட்டு தன்னுடைய காலை தூக்கி கட்டை விரலில் தூக்கி அந்த இரண்டாவது கண் இருந்த பகுதியில் அடையாளத்துக்கு கட்டை விரலை வச்சுக்கிட்டு தன்னுடைய அம்பால் மறுபடியும் இரண்டாவது கண்ணை நோண்டுறதுக்கு போகிறான். அப்போ சிவபெருமான் தோன்றி நில்லு கண்ணப்ப அப்படின்னு சொல்லி அவ கையை பிடிச்சி நிறுத்தினதா ஒரு கதை. அதுக்கப்புறம் அவர் கடவுள் வந்து ஒரு காட்சி தர்றாரு வேடனுக்கு. அந்த வேடன் ஒரு பெரும் பேரு அடையிறான். 63 நாயன்மார்களில் கண்ணப்ப நாயனாராக அவன் வந்து அன்றிலிருந்து அழைக்கப்படுறான். ரொம்ப அழகான கதை. என்ன சொல்லுது இந்த கதை? இந்து மதத்தை சார்ந்த சைவத்தை சார்ந்த நாயன்மார்களில் ஒருவரை பற்றிய கதை அப்படின்றத தாண்டி கடவுள் வந்து ஒரு தூய்மையான அன்பை மட்டும்தான் எதிர்பார்க்குறாருன்னு சொல்கிறதுக்கு இந்த கதையை விட சிறந்த உதாரணம் இருக்கவே முடியாது. நீ என்ன கொடுக்குற, என்ன படைக்கிற, என்ன பூஜை பண்ணுற, எப்படி செய்கிற, விரதம் இருக்கியா இல்லையா, சுத்தமாக செய்கிறியா இல்லையா, அதெல்லாம் அவசியமே இல்லை. கடவுளோ இயற்கையோ நமக்கு மேலே இருக்க சக்தியோ சத்தியமாக நம்மகிட்ட வந்து அதை எதிர்பார்க்கவே இல்லை. அன்பை தான் எதிர்பார்க்குறாங்க. பக்தி ஒரு வித அன்பு, ஒரு வித காதல். அது உண்மையாக இருக்கணும். அந்த அன்புக்கு நிகராக வேறு எந்த ஒரு பூஜை புனஸ்காரங்களோ நியமங்களோ முக்கியமே கிடையாது. இது இந்த கதை ரொம்ப அழகாக சொல்லுது. உன்னுடைய குலம், உன்னுடைய பிறப்பு, உன்னுடைய உருவம், உன்னுடைய தொழில் எதுவுமே முக்கியமே கிடையாது. அந்த உண்மையான அன்பு, அந்த தூய்மையான அன்பு மட்டும்தான் வந்து உன்னை கடவுள் நிலைக்கு உயர்த்தும் அப்படின்னு சொல்கிறதுக்கு இந்த கதையை விட சிறந்த உதாரணம் இருக்க முடியாது. எனக்கு 63 நாயன்மார்களில் கண்ணப்ப நாயனார் தான் பிடிக்கும். இந்த கதையும் ரொம்ப பிடிக்கும். இவ்வளோ அற்புதம் பாருங்கள். நானும் கடவுளை அப்படி தான் பார்க்குறேன். எதுவும் என்கிட்ட கடவுள் கேட்கல, கொடுத்துக்கிட்டே இருக்காரு, நிறைய கொடுத்துக்கிட்டே இருக்காரு. அதுக்கு நம்ம திரும்ப கொடுக்கக்கூடியது ஒரு தூய்மையான அன்பு மட்டும்தான். அது எந்த வடிவத்தில்? பக்தி வடிவத்தில், ஒரு நம்பிக்கை, கடவுள் இருக்கார் பார்த்துக்குவார்னு நம்ம செய்கிற செயல்களில் இருக்குது. நாம் உண்மையாக இருக்கிறதுல இருக்குது, தூய்மையாக இருக்கிறதுல இருக்குது. மற்ற நியமங்கள் பூஜை புனஸ்காரம்லாம் அவரவர் மனசுக்கு ஏற்ற மாதிரி எதுவுமே செய்யலைனாலும் கடவுள் கண்டிப்பாக கோச்சிக்க மாட்டார். ரொம்ப அற்புதமான கதை. புரிஞ்சுருக்கும்னு நினைக்கிறேன். கடவுளை நம்புறீங்களோ நம்பலையோ, ஆனால் ஒரு தூய்மையான அன்பு வந்து எதன் மேலேயும் ஒரு அது உயிரற்ற பொருளாக இருந்தாலும், உயிருள்ள மனிதர்களாக இருந்தாலும், நமக்கு மேற்பட்ட பிரபஞ்ச சக்தியாக இருந்தாலும், அந்த தூய்மையான அன்பு வந்து உங்களை கடவுள் நிலைக்கு உயர்த்தும். ஒரு அற்புதமான நிலைக்கு கொண்டு போகும். நிறைய அனுபவங்கள், அற்புதமான அனுபவங்களை கொடுக்கும். முயற்சி பண்ணுங்க. தூய்மையான அன்போடு இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. அன்பே சிவம். நன்றி.